வணக்கம். மறுபடியும் இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அது நமக்கு இப்போ தேவையில்லை. இன்றைக்கி நம்ம தூதுவளை ரசம் செஞ்சுருக்கேன். நான் இன்றைக்கி அது எப்படிங்கிறது தான் பார்க்கலாம். இந்த தூதுவளை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் இந்த மாதிரி குச்சி விட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய முள்ளாக இருந்தால் மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவிக்கோங்க. அதில் பூச்சி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதனால் இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு டைரெக்டாக நான் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாய் பிஞ்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கலரே கம்மியாக இருக்கும். அதனால் காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை, ஒரு 2-3 மட்டும் அரைக்கிறதுக்கு சேர்த்துக்க போகிறோம். ஜீரகம், மிளகு, தக்காளி, 2 தக்காளி, கொஞ்சமாக புளி, அது ஊற போட்டிருக்கேன் அரைக்கணுங்கிறதுனால. இப்போ இது எல்லாம் ஒன்றா அரைச்சி தாளித்து விட போகிறோம். குயிக்காக பண்ணிடலாம். பட் நல்லாவும் இருக்கும். சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அந்த 1/2 ஸ்பூன்லேருந்தும் கொஞ்சம் கம்மியாக மிளகு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அதை விட கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன கூட சேர்த்துக்குங்க. இந்த மிளகாயில் கூட 1-2 நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னா கம்மியாகவே போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் காரம் வேணும்னு தான் செய்கிறேன். கூடவே இந்த ஊற வச்ச புளியும் அப்படி தான். தக்காளியோட ரொம்ப கம்மியான சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் ஊற வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அதெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கணுன்ட்டுலாம் இல்லை, குறப்பாக இருந்தாவே ஓகே தான். அதுக்கப்புறமா பூண்டும் சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூனில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காய பவுடரும் அதிலேயே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த பேஸ்ட்டு கலக்கிறத நான் காமிக்கல. நீங்கள் புளி டேஸ்ட் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இங்கே பாத்திரம் வச்சு காஞ்சிருச்சு. ஒரு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை தாளித்தா போதும். கடுகு, கருவேப்பிலை, ஏன்னா நம்ம ரசம் மசாலா எல்லாம் அப்படியே அரைச்சிருக்கிறதுனால எதுவுமே தாளிக்கிறப்ப போட தேவையில்லை. கருவேப்பிலை தாளிச்சிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற ரசத்தை ஊற்றிடலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் இருக்கிறவங்க சூப் மாதிரி கொஞ்சம் ஊற்றி குடிக்கவே செய்யலாம். ரொம்ப நல்லா ரிலீஃபாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது நுரக்கட்டி வந்தால் வேலை முடிஞ்சுது. டக்குன்னு ஒரு ரசம் ப்ளஸ் ஹெல்த்தியான ஒரு ரசம் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நுரக்கட்டி வந்தால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். ரசம்னாவே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அதுவும் இந்த மாதிரி மூலிகை சேர்த்த ரசங்கள்லாம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு தூதுவளை ரசம், கோவக்காய் பொரியல், முட்டை வேவிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க எங்களோட லஞ்சு. ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.